செவ்வாய்க்கிழமைக்கான காலை ஜெபம். கர்த்தாவே, இந்த புதிய நாளை எனக்கு அருளியதற்காக நன்றி. நான் உறங்கிய போதும் என்னை காத்து பாதுகாத்த உமது கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளில் என் சிந்தனைகளையும் என் வார்த்தைகளையும் என் செயல்களையும் உமது வழியில் நடத்துங்கள். கவலைக்கு பதிலாக அமைதியையும், பயத்திற்கு பதிலாக நம்பிக்கையையும், பலவீனத்திற்கு பதிலாக வலிமையையும் எனக்குள் நிரப்புங்கள் கர்த்தரே. என்னை சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடம் அன்பாக இருக்க உதவி செய்யுங்கள். இன்றைய நாள் முழுவதும் உமது சமாதானம் என்னோடு கூட இருக்கட்டும். என் பாதைகள் அனைத்திலும் உமது ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன்.